பெக்கடவே இருங்க அதெல்லாம். எல்லாம் வராது. வந்தாலும் வராது. We will be taking off soon. Be prepared. வாழ்க்கையே தூங்காம நான் பெக்காடல சென்டர்ல என்ன? ஆமாண்டா அங்கதான் இருக்கான். சைடுல கீழ இறங்கி போய் எடுக்கணும். ஏன்னா வேற எங்கேயாச்சும் லூட் அடிச்சு வந்து எடுப்போமா? தெரியல இருப்போம். அங்க இருக்கு இல்ல லாஸ்ட் லியோன்ஸ்ல இருக்கு ஒரு இடத்துல. அப்புறம் அதுக்கப்புறம் தெரியல. பெக்காடோல 5 பேர் இறங்குறானுங்க. மதியானம் இறங்கணும். வேணாம் வெயிட் பண்ணுங்க. மதியானம் மிஷன் முடிக்கலாம்னு சொல்லிட்டு போனேன். சரி சைடில் இறங்கு நம்ம இறங்கி கன் எடுத்துட்டு அவனுங்களை போட்டுடலாம். மதியானம் போனேன் பிலின்னு ஒரு 10 பேர் மட்டும் இறங்கினானுங்க. மண்டையிலே தட்டி அனுப்பி விட்டானுங்க. இல்ல அது எப்படின்னா சென்டர் பிளேஸ்ண்ணே பூட் கேம்ப் மாதிரி நிறைய பேர் இறங்குவானுங்க. அந்த பெரிய பில்டிங்ல தான் இறங்கணும். மீதி பில்டிங்ல கூட இறங்க மாட்டாங்க. பெரிய பில்டிங்ல தான் இறங்கணும். தெரியும் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனா இப்ப எவனும் வரலன்னு நினைக்கிறேன். ஒரே ஒரு பாடி மட்டும் தான் வருது. அப்படியே போஸ்ட் மார்டம் பண்ணி அனுப்பிட்டுறலாம். வாவ் எங்கே இருக்கிறீர்கள்? பின்னாடி ஒருவர் இருக்கிறார். 2 ஸ்குவாடானா? அங்கதான் இறங்குறான். நானா வெளியே வந்துட்டேன்ப்பா. பாட்டு பயலே. இருக்காடா வெண்டிங் மிஷினு? ப்ரோ நான் வரேன். ப்ரோ நீங்க போடாங்க நான் வரேன். ஆனா இங்க ஒருத்தன் தான மேல இருந்தான். அவன் எங்க ஓடுனா? கீழ ஓட்டானா? ஏய் அப்பா ஏகேஎம். அது யாருன்னா வெள்ளையப்பாவா ஒருத்தருக்கான். ஏய் உள்ளார இருக்கான். ஆகாஷ் என்னப்பா கிராஸ் போ எடுத்துக்கிட்டு போறீங்க? ஏய் செல்வா போயிட்டு வெண்டிங் மிஷின்லயா போட்டேறா. என்னடா பண்ணிட்டு இருக்க? ஒரு டைம் எடுத்துட்டேன். 8 டைம் எடுக்கணும் தானே? ஆமா ஒரே டைத்துல எடுத்துடலாமா. எத்தனையோ செகண்ட் வெயிட் பண்ணி எடுக்கணும். நான் வெயிட் பண்ணேன். நான் எங்க இருக்கீங்க? இங்க வாங்க நம்ம வெண்டிங் மிஷின் எடுத்து போயிடலாம். அவன் மொக்க பிளேயர் தான்டா. லைட்டா சரி ஆமா இந்த மிஷின் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு அதுலயே வரும். பார்
வாங்க மேல வாங்க. இது எப்படி வெண்டிங் மிஷின் கண்டுபிடிச்சீங்க? யூடியூப்ல பார்த்தேன்டா. இன்னொரு மிஷினுக்கு நீ போயிடு. ஏய் செல்வா பாத்தியான்னா கரெக்டா அடிக்கிறான். இந்த பய டேமேஜ் ஃபுல் பண்ணி விட்டான்னு செக். ஹெல்மெட் டேமேஜ் பண்ணிட்டான். வாங்க இதுல இருக்கானே. படுங்கண்ணே. யாரோ டிஸ்லைக் பண்ணியிருக்காங்களோ தெரில ப்ரோ. யாரோ ஒருத்தர் புதுசாக வந்தார். ஏய் பீக் பண்ணி அடிக்கிறான். நிமிந்து இன்னும் கொஞ்சம் கிட்டக்க போயிட்டாடுறா. கிட்டக்க வச்சு போயிட்டு அடி. சலக்கு எதை வச்சு அடிக்கிறான்? Win94ஓ? Win94 போல். இந்த பாடு தான் என்னையும் போட்டான். போடு Win94.